இந்த ஃபியட் புண்டோ இருக்கு இல்லையா, இது ஃபயர் இன்ஜின்னு சொல்லுவாங்க இதோட நேம். இப்போ மல்டி ஜெட் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி பெட்ரோல் இன்ஜின்ல ஃபயர் இன்ஜின், இதே டாட்டால போனீங்கன்னா சஃபயர் இன்ஜின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இன்ஜின்ல என்ன ப்ராப்ளம்னா, ஒரு 90 எபோ 80 90ல போகும்போது வெஹிக்கிள் வந்து ஆஃப் ஆகிருது சடனா அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆஃப் ஆகுறத பத்தி ப்ராப்ளம் இல்லை, ஆனா வெஹிக்கிள் ஆஃப் ஆயிருச்சுன்னா பவர் ஸ்டீரிங் ஒர்க் ஆகாது இல்லையா, பிரேக் பூஸ்டர் வேலை செய்யாது. ஸோ அதனால என்னன்னு பார்த்தா விசிஏ கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோங்க. வாங்க, டிடிசி இருக்கு இல்லையா, டயக்னோஸ்டிக் ட்ரபிள் கோட், அது என்னன்னு பாருங்க. P0302 P0303. நல்லா பாருங்க, ஃபெயில்டு கம்பஷன் சிலிண்டர் 3. இங்க பாருங்க, ஃபெயில்டு கம்பஷன் சிலிண்டர் 2, கம்பஷன் ஃபெயில் ஆயிருக்கு அப்படின்னு இதோட மீனிங். ஏன் கம்பஷன் ஃபெயில் ஆகுது அப்படின்னு எப்படி இது வந்து சென்ஸ் பண்ணோம், இதுக்கு என்ன சென்சார்னு பார்த்தீங்கன்னா நாக் சென்சார், நாக்கிங் அந்த சென்சார் தாங்க யூஸ் ஆகுது. என்ஜினோட பிளாக்ல இருக்கும், அதுதான் வந்து சரியா என்ஜினுக்குள்ள ஃபயர் ஆகலை அப்படின்றத காட்டும். பெட்ரோல் இன்ஜினை பொறுத்தவரை உள்ளுக்க ஏரு, அப்புறம் பெட்ரோலு, ஸ்பார்க்கு, இந்த 3 தான் தேவை. இதுல ஏதோ ஒன்று வந்து ப்ராப்ளம் அப்படின்றதுனால தான் இந்த கோட் வந்து காட்டுது, நாக்கிங் ஆகுது. இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம லைவா பார்த்துருவோம். இப்போ நம்ம வந்து ஏரு, ஸோ ஏர் வந்து ஏர் ஃபில்டரே நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். டேரக்டா த்ராட்டில் பாடி வந்து பாருங்க, த்ராட்டில் பாடி டேரக்டா இருக்கு, ஏர் ஃபில்டர் நம்ம வெளியே எடுத்து வெஹிக்கிளை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்பார்க்கும் பெட்ரோல் தான். ஸோ நம்ம ஸ்பார்க்கு ஸ்பார்க் பிளக்கையும், பெட்ரோலுக்கு வந்து இன்ஜெக்டர் டைப் பெட்ரோல் இன்ஜின் இல்லையா இது, ஸோ இன்ஜெக்டரையும் ரெண்டையுமே வந்து ரிமூவ் பண்ணி பார்த்துருவோம். ஸ்பார்க் பிளக் வந்து இப்போ இனிஷியலா ஒரே ஒரு பிளக்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத. செகண்ட் தேர்டு ரெண்டு ஸ்பார்க் பிளக் தானே, ரெண்டு சிலிண்டர்ல மிஸ்ஃபயர் ஆகுதுன்னு பார்த்தோம். அப்போ வாங்க, இப்போ தேர்டு சிலிண்டர்ல டைரக்டா ரிமூவ் பண்ணிடுவாங்க. எப்போயுமே ஸ்பார்க் பிளக் ரீப்ளேஸ் பண்ணணும்னா 4 ஸ்பார்க் பிளக்குமே சேம் டைம்ல ரீப்ளேஸ் பண்ணணுங்க. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய எலக்ட்ரோடு இருக்கு இல்லையா, இரிடியம் டைப் ஸ்பார்க் பிளக் போட்டிருந்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. கிராஃபைட் வரும் இல்லையா, அதுனா அந்த கிராஃபைட் வந்து கொஞ்சம் நாளாக டிஸ்சார்ஜ் ஆகுறதுனால கொஞ்சம் கொஞ்சமா கரையுங்க. ஸோ கிராஃபைட் ஸ்பார்க் பிளக்கா இதுலயும் இருக்குது. இங்க பாருங்க, ஸ்பார்க் பிளக் பார்த்த உடனே சொல்லிடலாம் இது ஃபயரே ஆகலைங்க கம்ப்ளீட்டா. ஸ்பார்க் பிளக் வந்து டிஃபெக்ட் இருக்கு. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இப்போ 2 ஸ்பார்க் பிளக் இருக்குது இல்லையா, இது வந்து வெஹிக்கிள்ல இருந்து வந்து நம்ம வந்து வெளியே எடுத்துருக்கிறோம். இது வந்து புது ஸ்பார்க் பிளக்குங்க. ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா எலக்ட்ரோடுக்கும் இந்த கிரவுண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கிளியரன்ஸ் இருக்கு இல்லையா, டாலரன்ஸ், இது பாத்தீங்க அப்படின்னா இந்த கேப் வந்து 0.5ல இருந்து 1 mm தாங்க இருக்கணும். இந்த கேப் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும் பழசுல எவ்வளவு கேப் இருக்கு, புதுசுல பாருங்க கேப் ரொம்ப கம்மியா இருக்குது இல்லையா. ஸோ இதனால ஸ்பார்க் வந்து சரியா இதுல வந்து கிடைக்காதுங்க. ஹை ஸ்பீட்ல போகிறப்போ ஸ்பார்க் வந்து கிடைக்கல அப்படின்றதுனால தான் வெஹிக்கிள் வந்து ஆஃப் ஆகிருது. இப்போ இந்த கிளியரன்ஸ் வந்து பாருங்களேன், இதுல ஃபீலர் கேஜ் இருக்கு இல்லையா, இதுல ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டோம். இங்க பாருங்க கரெக்டா இருக்குது இல்லையா, 0.55 mm கிளியரன்ஸ் எக்ஸாக்டா வந்து டச் ஆகுது ரெண்டு பக்கமும். ஸோ ஆனா இதுக்கு பாருங்க எவ்வளவு கேப் இருக்குது அப்படின்றத தெரியுதா, கிரவுண்டுக்கும் இதுக்கு இடையில நல்ல கேப் இருக்குது பாத்தீங்களா. ஆனா இந்த இதுல பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு, டச் ஆகிட்டு இருக்குது இல்லையா ரெண்டுலயுமே. ஆனா இதுல பாருங்க, ஸோ இவ்வளவு கேப் இருக்கிறதுனாலதான் ஸ்பார்க் வந்து ஜென்ரேட் ஆகல. இங்க பாருங்க 3 பிளேடு வச்சிருக்கோம் இல்லையா, 3 பிளேடு வச்சாலும் ப்ராப்பரா இங்க பாருங்க இவ்வளவு கிளியரன்ஸ் இருக்கிறதுனாலதான் சரியா வந்து ஸ்பார்க் இதுல உள்ள பாருங்க உள்ள போகவே மாட்டேங்குது, டைட்டா இருக்குது. ஸோ இதுல ஸ்பார்க் பிளக் தாங்க. இந்த ஸ்பார்க் பிளக் 4மே ரீப்ளேஸ் பண்ணிருங்க. சேம் டைம் இந்த இன்ஜெக்டர் இருக்குது இல்லையா, இது இன்ஜெக்டர் டைப் பெட்ரோல் இன்ஜின்றதுனால இன்ஜெக்டருமே நம்ம வந்து செக் பண்ணிடலாம். அது எப்படி அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். இப்போ இன்ஜெக்டர் இருக்குது இல்லையா, 4 ஃபியூல் இன்ஜெக்டர் இருக்கும் இதுல பெட்ரோலுக்கு. ஸோ இப்போ 4 இன்ஜெக்டரும் மல்டி பாயிண்ட் ஃபியூல் இன்ஜெக்ஷன் சொல்றோம் இல்லையா, MBFI, அதுதாங்க இது எக்ஸாக்டா. 4மே போர்ட்ல தான் போய் இன்ஜெக்ட் பண்ணோம், வால்வோட போர்ட்ல. இன்ஜெக்டரும் எந்த அளவுக்கு வந்து இன்ஜெக்ட் பண்ணுது, டிஸ்சார்ஜை வந்து நம்ம செக் பண்ணிடலாம் லைவா வெஹிக்கிளை ஸ்டார்ட் பண்ணி.
இருக்குது இல்லையா? ஸ்பார்க் பிளக்ல ப்ராப்ளம் இருக்கு, ஸ்பார்க் பிளக் ப்ராப்ளம் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். சேம் டைம் இப்போ இன்ஜெக்டருக்கும் நம்ம வந்து வெஹிக்கிளை கிராங்க் பண்ணி செக் பண்ணி பார்த்துருவோங்க எப்படி இருக்குது அப்படின்றத. இருக்குது இல்லையா? ஓகே, 4 ஃபியூல் இன்ஜெக்டர் 1 1 2 3 4 ஓகேவா? இப்போ வெஹிக்கிளை கிராங்க் பண்ணுவோம். பெட்ரோல் எந்த அளவுக்கு வருது அப்படின்றத நீங்களே லைவா பாத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெஹிக்கிளை கிராங்க் பண்ணி பார்த்துருவோம். ஓகேவா? கிராங்க் பண்றப்போ ஃப்ரெண்ட்ஸ் 4 இன்ஜெக்டர்லயும் எந்த அளவுக்கு டிஸ்சார்ஜ் ஆகுது பெட்ரோல் அப்படின்றத இப்போ லைவா பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டிஸ்சார்ஜ் நீங்க பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த 4th இன்ஜெக்டர் இருக்குது இல்லையா, அது வந்து ஐடிலே வந்து போதுமான ப்ரெஷர் வந்து ஜென்ரேட் ஆகல. ஸோ அதையுமே வந்து நம்ம வந்து கிளீன் பண்ணி போட்டோம்னா தான் ஃபர்தரா அடுத்து இதே சேம் ப்ராப்ளம் நடக்காம இருக்கிறத அவாய்ட் பண்ணலாம். நம்ம இதை எப்படி கிளீன் பண்றோம் அப்படின்றத செப்பரேட்டா அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.